ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு பேரண்ட்ஹுட். மாங்காய் சாக்லேட் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இது கூட ஹெல்த்தியான சில விஷயங்கள் சேர்த்து ஒரு காஃப் ட்ராப் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் இல்லை வெல்லம் ரெண்டு வச்சும் நான் இதை செஞ்சுருக்கேன். ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், எப்படி டேஸ்ட் டிஃபர் ஆகுது எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேரண்ட்ஹுட் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் மாங்காய் ஒன்று கொட்டை எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 கற்பூரவல்லி இலை, ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் சீரகம், 20 மிளகு, 6லிருந்து 8 இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ண இஞ்சி அதிகமாக சேர்த்தா சாக்லேட் ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ 6லிருந்து 8 சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்காது. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து வச்சுருக்க இஞ்சி, கற்பூரவல்லி, மாங்காய், மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை நாம் இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்ந்து கலந்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாக்லேட் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதிகமாக தண்ணி சேர்க்காமல் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே ரெசிப்பியை நான் வெல்லம் வச்சும் இதே வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல சர்க்கரை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. சர்க்கரையை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை லேசாக கலர் மாறி கேரமலைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த மேங்கோ கற்பூரவல்லி சாறு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா சுகரோட கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக ப்ரௌனாக இருக்குது. இந்த டைமில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த ஜூஸை சர்க்கரையோடு சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோடு இந்த தண்ணி சேர்க்குறப்போ லேசாக வெடிக்கும். ஸோ கொஞ்சம் பின்னாடி இருந்து கவனமாக ஊற்றி இந்த மாதிரி சர்க்கரை கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. கரண்டியில் சர்க்கரை அதிகமாக ஒட்டி இருந்தால் ஒரு கத்தியை வச்சு நீங்கள் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிண்ட ஆரம்பிக்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமானது அந்த பாகு கொதிக்கிற கன்சிஸ்டன்சி. முதல்ல இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியில் கொதிக்கிற அந்த பாகை விட்டு பாருங்கள். பார்த்திங்கன்னா இது நல்ல ஷேப்பாக விருட்ட வருது, ஆனால் சாஃப்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இதை குக் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பபிள் வந்து ரொம்ப திக்காயும் இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயும் மறுபடியும் நம்ம விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்து கிறிஸ்டலாக வருது. இதை நம்ம உருட்டிட்டு ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த உருட்டி வச்ச இந்த பாகை போட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சத்தம் வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடாக இருக்கிறப்போவே க்ரீஸ் பண்ண ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்ககிட்ட பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்தால் அதில் தடவிக்கலாம். இல்லைன்னா நெய் இல்லை எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் சாக்லேட்ஸை ஊற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் சாக்லேட்டை இந்த மாதிரி தூக்கி போட்டு பாருங்கள். நல்ல சவுண்டு கேட்கணும், ஹார்டாகியும் இருக்கணும். தேவைப்பட்டால் சுகர் கோட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே ரெசிபிக்கு 3/4 கப் வெல்லத்தை தண்ணி விட்டு கரைச்சி மண் எதுவும் இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இதை ஒரு கடாயில் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகு கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மாங்காய், கற்பூரவல்லி, இஞ்சி, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் அதை ஃபில்டர் பண்ண அந்த சாறையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகும் அந்த ஜூஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நாம் இதை குக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெல்லமும் சேர்த்த ஜூஸும் நல்லா கொதிச்சு வருது. நாம் சர்க்கரையில் செய்கிறப்போ எந்த விதமான தண்ணியும் சேர்க்காமல் அதுக்கப்புறமா ஜூஸை சேர்க்குறோம். பட் வெல்லத்தில் மண் இருக்குங்கிறதால நம்ம தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட ஜூஸ் சேர்க்குறனால வெல்லம் சேர்த்து செய்கிற கேண்டி ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு.
உங்ககிட்ட மண் இல்லாத நேச்சுரல் ஆர்கானிக் வெல்லம் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை சீக்கிரமாக செஞ்சிடலாம். மண் இருக்க வெல்லமாக இருந்தால் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். தண்ணியும் சேர்த்து ஜூஸும் சேர்க்குறப்போ கேண்டி ரெடியாக இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். ஸோ வெல்லம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ராசஸ். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்ந்து வருது, ஆனால் சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இதை குக் பண்ணலாம். நல்லா சேர்ந்து ரொம்ப திக்காக கொதித்து வந்துட்டுருக்கு இந்த மேங்கோ கேண்டி. இப்போ பாருங்கள், இது நல்லா ரெடி ஆகிட்டுருக்க இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. தேன் சேர்க்குறப்போ அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடாக இருக்கிறப்போவே நம்ம இதை க்ரீஸ் பண்ண பிளேட்டில் சின்ன சின்ன சாக்லேட்ஸாக ஊற்றிக்கலாம். இது சுகரில் பண்ணதை விட கொஞ்சம் திக்காக இருக்கிறதால ஷேப் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சுகரில் அழகாக ரவுண்ட் ஷேப் வந்தது, பட் வெல்லம் சேர்த்து பண்ணுறப்போ ஷேப் வந்து ரவுண்டாக கிடைக்கல. ஹெல்த் கான்ஷியஸாக வெல்லம் வச்சு ட்ரை பண்ணணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வெல்லம் வச்சும் பண்ணலாம். வெல்லம் வச்சு செய்கிறப்போ டைம் கன்சியூமிங், கொஞ்சம் டைம் ஆகும். ஆர்கானிக் ஜாகரி கிடச்சிதுன்னா அதை வச்சு கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சர்க்கரை வெல்லம் எதில் செஞ்சாலுமே இந்த கேண்டீஸ் எல்லாம் நல்லா காஞ்சு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிறதுக்கு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஆகும். பார்ச்மெண்ட் பேப்பரோ இல்லை க்ரீஸ் பண்ண பிளேட்டோ யூஸ் பண்ணி இருந்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி எடுக்க வரும். சுகரை பவுடர் பண்ணிவிட்டு இது மேலே நீங்கள் இந்த மாதிரி கோட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நிறைய நாள் நல்லாயிருக்கும். நிறைய செஞ்சீங்கன்னா பாதியை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுகரில் செய்கிறப்போ கச்சா மேங்கோ பைட் மாதிரியும், வெல்லமில் செய்கிறப்போ அந்த மேங்கோ ஃப்ரூட் பார் மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு எந்த மேங்கோ சாக்லேட் அண்ட் ஃப்ளேவர் பிடிக்குமோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சாக்லேட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பேரண்ட்ஹுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.